ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அஹானிகாஸ் கிச்சன். நம்ம இன்றைக்கி அஹானிகாஸ் கிச்சனில் ஒரு டேஸ்டான ஒரு வெயிட் லாஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். போச்ட் சிக்கன் பொடிமாஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 1/2 கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி கூடவே ஒரு ஸ்டார் அன்னாசி சேர்த்துக்கோங்க. கூட ஒரு மராத்தி மூக்கு சேர்த்துக்கோங்க. 2 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. இது சிக்கனுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இது கூடவே சிக்கன்லாம் சேர்த்துருங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை ஒரு 20 நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். எடுத்து பிச்சு பார்த்துக்கோங்க வெந்துடுச்சான்னு. வெந்ததுக்கப்புறம் நல்லா தண்ணி வடிச்சிட்டு இந்த மாதிரி உதிரி உதிரியாக பிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் 1 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 12 பல் பூண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ 3ஐயும் நல்லா வதக்கிடுங்க. இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஒரு 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்துக்கு கூடவே 1 டீஸ்பூன் போல் பெப்பர் சேர்த்துக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம சிக்கன் சேர்த்துடலாம். சிக்கன் நல்லா உதிரியாக பிச்சு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. டயட் இருக்கிறவங்க இந்த மாதிரி சிக்கன் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஹை ப்ரோட்டீன் கூட. இது கூடவே ஒரு 1½ டீஸ்பூன் போல் சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. இந்த சிக்கன் நீங்கள் ஒரு நல்ல ஸ்டஃபிங்காக யூஸ் பண்ணலாம். மோமோஸ் கூட இல்லை சப்பாத்தியில் கூட நீங்கள் நல்லா ரோல் பண்ணி சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கிட்ஸ் கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் ஃபைனலாக கொஞ்சம் மல்லி இலை தூவிக்கோங்க. நம்மளோட சிக்கன் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.